உங்களுக்கு நாள்பட்ட சளி, இருமல், மூக்கொழுதல், அந்த சைனஸ், ஆஸ்துமா, வறட்டு இருமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா இந்த டிப்ஸை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கு சுத்தம் பண்ண ஒரு வெத்தலை ஒன்று எடுத்துங்க. இந்த நரம்புல நீக்கமா பயன்படுத்தினா சில பேருக்கு அந்த வெத்தலை பயன்படுத்தும் போது தொண்டையில லைட்டா கம்மல் இருக்கிற மாதிரி இருக்கும், அதாவது கொஞ்சம் அடைச்ச மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். பட் இந்த நரம்புகளை நீக்கிட்டு பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்காது. இப்போ இதுல ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, 5 மிளகு, தேவைப்பட்ட கொஞ்சமா பனக்கருங்கட்டை சேர்த்துங்க. இப்போ இதை மடிச்சுட்டு வாயில போட்டு நிதானமா மெல்ல ஆரம்பிங்க. உமிழ்நீர் வர ஆரம்பிக்கும். அதை துப்பிடாதீங்க, அப்படியே உமிழ்நீரை விழுங்கிட்டே இருங்க. கடைசியா மிச்சம் இருக்கக்கூடிய அந்த சக்கையை துப்பிடுங்க. இந்த மாதிரி நீங்க ஒரு நாளைக்கு 2 முறை பண்ணிட்டு பாருங்க. அந்த மூக்கொழுவு